ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் த பப்பி ஹவுஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இந்த வீடியோ பார்த்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு பெட்டு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, நல்ல பெட்டு செலக்ட் பண்ணி எடுக்கணும் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஃபார்மை வந்து விசிட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ நியூ பப்பீஸ் வந்துட்டு என்னென்ன நம்ம ஃபார்மில் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்கிற அப்டேஷன் டெய்லி நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா பியூட்டிஃபுல்லான பப்பீஸு, ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இப்போ இருக்கக்கூடிய பப்பீஸ் தாங்க. ஷிட்zu பப்பீஸு இப்போ அவைலபிளாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மேல் பப்பி ஃபீமேல் பப்பி ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ பாருங்கள், நல்ல ப்ரௌன் கலர், ஒயிட் கலர், பிளாக் கலர், அதாவது ட்ரை கலர்னு சொல்லுவோம். ஸோ அந்த பப்பீஸு இப்போ நம்ம ஃபார்மில் அவைலபிளாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கிற பப்பீஸுங்க. ஓகேங்களா, பப்பிக்கு 40 டேஸ் ஆகுது. செரலாக் ஃபீட் கொடுத்துட்ருக்குறோம். சாப்பிடுது நல்லா நீட்டாக, ஃபுல் ஆக்டிவாக இருக்குது. ஸோ ஃபாதர் வந்துட்டு நம்ம ஃபார்ம்லேயே இருக்குது. நீங்கள் வந்து பப்பி செலக்ட் பண்ணி உங்களுக்கு எந்த மேல் பப்பி வேணுமோ எடுத்துகிட்டு போகலாம். ஃபீமேல் பப்பியும் செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். மொத்தம் 3 மேலு 2 ஃபீமேல் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்ல பியூட்டிஃபுல்லான பப்பீஸ் வேணும், நல்ல கலருள்ள பப்பீஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மிஸ் பண்ண வேண்டாம். ஸோ டாப்பான பப்பீஸு. உங்களுக்கு பெட்டு வளர்த்தணுன்ற ஆசை இருக்கும். பட் ஆனால் இட வசதிகள் குறைவாக இருக்கிற இந்த இடத்துல, ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இல்லை சின்ன வீடு இருக்கிற இடத்துல ஸோ நீங்கள் பெட்டு வளர்த்தணும்னு நினச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூட்டபுளான ஒரு ப்ரீடுன்னு எடுத்திங்கன்னா இந்த ப்ரீடு தான், ஷிட்zu பப்பீஸு. ஓகேங்களா. ஸோ பெட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி இருக்கிற நவீன காலத்தில் நம்ம எல்லாருமே ஒர்க்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம வீட்டில் இந்த பெட்டும் கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டராகவும் இது கண்டிப்பாக இருக்கும். ஸோ குழந்தைங்க எப்படி நம்மளுக்கு இது பார்க்குறோமோ அதே மாதிரி தான் இவங்களையும் நம்ம ட்ரீட் பண்ணணும், நம்ம ஃபேமிலியில் ஒருத்தராக. ஸோ உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கும், மெயின்டெனன்ஸு ஃப்ரீ. உங்கள்கிட்ட வந்துட்டு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த நன்றியை தெரிவிக்கிறதுல இந்த பெட் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ அருமையான ப்ரீடிங் ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாதீங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபார்மில் லேபடார் பப்பி இருக்குது, ஜெர்மன் ஷெப்பர்ட் பப்பி இருக்குது, ராட்வெல்லர் இருக்குது, டாபர்மேன் இருக்குது. ஸோ அதோட வீடியோஸும் அப்கமிங் வீடியோஸில் அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்ச பெட்ஸு நீங்கள் வரும்போது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஜஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற பப்பியை புக் பண்ணிக்கிங்க. உங்களோட அட்ரஸ்க்கு டைரெக்டாக நாங்கள் வந்துட்டு பப்பியை சென்ட் பண்ணி தரோம். ஓகேங்களா. ஸோ பியூட்டிஃபுல்லான பப்பீஸு, மிஸ் பண்ணிடாதீங்க. இல்லை வேறு என்ன ப்ரீடு வேணும்னாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.